Hi friends, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம ஒரு டேஸ்டியா கிறிஸ்பியா இருக்க கார்ன் ரெசிபி தான் எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா பார்பிக்யூ நேஷன்ல ஸ்டார்டிங்ல இந்த டிஷ் தான் நம்மளுக்கு சர்வ் பண்ணுவாங்க. ஸோ சிம்பிளா வீட்டில் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கார்னை வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் இட்லி பாத்திரத்தில் வந்துட்டு கார்னை வந்து பாதி பாதியாக கட் பண்ணிவிட்டு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கிறேன். நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே பாயில் பண்ணி எடுப்பாங்க. ஸோ நம்ம பாயில் பண்ண சொல்ல அந்த கார்னோட ஸ்டார்ச் எல்லாம் அந்த ஃபில்டர் பண்ண சொல்ல போயிடும். கார்னோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் அந்த தண்ணியிலேயே போயிடும் ஃபில்டர் பண்ணால். ஸோ பெட்டர் நீங்கள் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நான் ஸ்டீம் பண்ணிவிட்டு அதை தனித்தனியாக பிரித்து எடுத்து ஒரு கப்பில் போட்டு வச்சிடுறேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ கார்ன்ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே அதுக்கப்புறமா அரிசி மாவு ரைஸ் ஃப்ளவர் வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது கூடவே நம்ம வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பெப்பரோ கொஞ்சமாக போட்டுட்டு இதை நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கலாம். கோட்டிங் சரியாக வரலைன்னா கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு கூட இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கோட்டிங் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு பேனில் வந்துட்டு ஆயிலை வந்து நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ரெடியாக இருக்கணும். இப்போ நீங்கள் அதை போட்டவொடனே கார்ன் போட்டவொடனே அப்படியே வெடிக்கிற மாதிரி வரும். ஸோ பார்த்து ஃப்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ கார்ன் பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இது கூட இன்னும் கொஞ்சம் ஸ்பைசி ஆகிறதுக்கு ஒரு பிஞ்ச் ஆஃப் சில்லி பவுடர் ஆட் பண்ணுறேன். அப்புறமா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணுறேன். அப்புறமா பெப்பரும் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சாட் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், டேஸ்டியான கிறிஸ்பியான கார்ன் ரெடி ஆயிடுச்சு. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். இப்போ கெஸ்ட் வராங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக சாப் பண்ணி வச்சுருந்த ஆனியனும் கொரைண்டரும் ஆட் பண்ணி சாப்பிட்றேன். லைட்டாக லெமனும் இது கூட புளிஞ்சு விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, பார்பிக்யூ நேஷனில் கொடுக்குற ஸ்டார்டர் கார்ன் கிறிஸ்பி கார்ன் ஈஸியாக நம்ம வீட்லேயே ட்ரை பண்ணலாம். இது செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு பண்ணணும்னு தோணும். ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஸோ மறக்காமல் நீங்களும் இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.